வணக்கம் காய்ஸ், இன்னும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கடைசி வீடியோ போட்டிருந்தோம். கத்தாரில் இருக்கக்கூடிய கட்டாரா வந்து நைட் டைமில் வந்து நம்ம வீடியோ போட்டிருந்தோம். அது வந்து எத்தனை பேர் என்ஜாய் பண்ணிங்கன்னு அது தெரியலை. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம பகலில் ஒரு வீடியோ போடுறோம் நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ இன்றைக்கி அதுக்காக தான் நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா பகலில் இந்த இடம் எப்படி இருக்குதுன்னு நம்ம வந்து நைட் டைமில் வந்து எக்ஸ்பிளைன் கொடுத்துருந்தோம். இந்த இடம் எப்படி என்ன மாதிரி விஷயங்கள் இருக்குது அதெல்லாம் சொல்லியிருந்தோம். இப்போ வந்து நம்ம எதுவும் சொல்ல தேவையில்லைன்னு நினைக்கிறேன். இந்த இடத்துங்களை நான் அப்படி காமிச்சிக்கிட்டு வரேன், நீங்கள் பார்த்து ரசிச்சுக்கிட்டு வாங்க. பாப்பா போயிட்டு முன்னுக்கு இந்த இந்த இடத்துல இன்னும் வேறு இடங்களும் இருக்குது. நம்ம வந்த இடம் வந்து அந்த சைடில் இருக்குது. ஸோ இன்னும் அழகான இடங்கள் கொஞ்சம் இருக்குது இங்கே இன்றைக்கி. அந்த இடத்துங்களை பார்த்துட்டு பார்ப்போம் என்ன இருக்குதுன்னு. ஸோ இதுக்கு முன்னாடி ஒரு பீச் ஒன்று இருக்குது. ஸோ நம்ம நைட்டில் வந்ததுனால நம்மளுக்கு பீச் இருந்தது கூட தெரியலை. ஸோ அந்த பீச்சை நம்ம பார்ப்போம். இப்போ நீங்கள் பின்னுக்கு பார்த்தீங்கன்னா விலங்கு உங்களுக்கு பச்சை பசேன்னு இருக்குது. நம்ம போட்ட லாஸ்ட் வீடியோவில் காய்ஸ் நம்ம வந்து ஒரு பெரிய பில்டிங் கிஃப்ட் பாக்ஸ் ஒன்று பார்த்தோம். ஸோ அந்த கிஃப்ட் பாக்ஸ் வந்து நம்ம போட்ட நைட் வீடியோவில் பெரும்பாலும் விளங்கி இருக்காது. ஆனால் லைட்டெல்லாம் போட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ பகல் வந்து வந்திருக்கோம். இங்கே பகலில் பாருங்கள், அந்த கிஃப்ட் பாக்ஸை நான் காட்டுறேன் எப்படி இருக்குதுன்னு. ரொம்பவே பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ வாங்க பாப்பா அது எப்படி இருக்குதுன்னு. காய்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கிஃப்ட் பாக்ஸ் இப்போ நான் காட்டினேன் உங்களுக்கு. பாருங்கள் எவ்வளோ பக்கத்தில் இருக்குதுன்னு. இந்த வீடியோ தான் நான் சொன்னேன் உங்களுக்கு பகலில் வந்து எடுப்போன்னு. ஏன்னா பகலில் பார்க்குறதுக்கே ஒரு அழகாக இருக்குது. நம்ம நைட் எடுத்த வீடியோ எல்லாமே இன்றைக்கி பகலில் வந்து ஷூட் பண்ண போகிறோம். பகலில் ஷூட் பண்ணி அந்த வீடியோ ரொம்ப நல்லாயிருக்கும். அதையும் நீங்கள் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா பனி, அந்த ரோட்டு, இந்த பில்டிங்கில் விளங்குது. இதெல்லாம் நம்ம பனியேருந்து லாஸ்ட் வீடியோவில் நம்ம ஆக்சுவலாக பனியேருந்து எடுத்த வீடியோஸ் இதுங்க தான். ஸோ இன்றைக்கி வந்து பகலில் நம்ம மேலேருந்து எடுக்கிறோம். பாருங்கள் எப்படி இருக்குதுங்க.
கட்டாராவில் எல்லா இடத்தையும் நம்ம காட்டியாச்சு. இதுக்கு முன்னுக்கு ஒரு பீச் ஒன்று இருக்குது முன்னுக்கு. ஸோ அந்த பீச்சே நம்ம பார்ப்ப போயிட்டு ஸோ நான் எல்லாத்தையும் காட்டிக்கிட்டு வரேன், நீங்கள் பார்த்துட்டு வாங்க. ஏன்னா நம்ம போன வீடியோவில் நம்ம எல்லாத்தையும் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம அந்த எக்ஸ்பிளைன் தேவைன்னு நினைக்கிறேன். நான் எல்லா இடத்துங்களையும் காட்டிக்கிட்டு வரேன், நீங்கள் பார்த்துக்கிட்டு வாங்க. பார்த்தீங்கன்னா விலங்கும் அழகான ஒரு கார்டன், ரொம்பவுமே நல்லா இருக்குது. பார்ப்போம், முன்னாடி போய்ட்டு பார்ப்போம். கத்தாரில் ரொம்ப பேர் இருப்பீங்க. ஸோ இருந்தும் இந்த இடம் தெரியாமல் ஒரு சிலர் பேருக்கு இருக்கலாம், ஒரு சில பேர் தெரிஞ்சிருக்கு, வந்திருப்பீங்க, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஸோ தெரியாதவங்க ஒரு டைம் இருந்தால் ஒரு முறை வந்து பார்த்து இங்கே என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். பாருங்கள், என்ஜாய் பண்ணுறதுக்கான எல்லா விஷயமும் இருக்குது. இங்கே ஜிம்லேருந்து எல்லாமே இருக்குங்க, உங்களுக்கு எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு எல்லா விஷயங்களும் இந்த கத்தார் கவர்மெண்ட்டும் செஞ்சு வச்சுருக்காங்க. அங்கே இன்றைக்கி நீங்கள் பார்த்தா உங்களுக்கு தெரியுதா இருக்கும், கடல் இது தெரியலையா இருக்கும். நான் கிட்ட போய்ட்டு காட்டுறேன். ஸோ பாருங்கள், இந்த பச்சை பசுமையான ஒரு இடத்துக்கு முன்னாடி ஒரு கடல் இருக்குது, அதே போய் பார்ப்போம்.
குட்டி குளம் நீங்கள் செஞ்சு வச்சுருக்காங்க. இது நைட்டில் வந்து நம்ம பார்த்தோம்ல அந்த குளம் தான் இது. இன்னும் கொஞ்சம் நேரம் போனதுக்கப்புறம் தான் இங்கே லைட் போடுவாங்க. ஸோ பாருங்கள் இது எவ்வளோ கிளியராக தெரியுது உள்ளுக்கு. இதெல்லாம் அப்படியே பார்த்துட்டு நீங்கள் இயற்கைன்னு நினச்சிடாதீங்க. இது வந்து இவங்க செயற்கையாக ஒரு செஞ்சு வச்சுருக்காங்க. இது வந்து செயற்கையான ஒரு தண்ணி வர ஒரு டிசைனில் செஞ்சுருக்காங்க. இது வந்து இயற்கை இல்லை. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிடுவோங்க. இந்த வீடியோ நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லாத்தையும் சந்திக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா கட்டாயம் லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் எல்லாத்தையும் சந்திக்கிறேன்.